இது வந்து ரெட்மி ஃபோனு. இது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னா, சின்ன கம்ப்ளைண்ட்டு தான். ஸ்பீக்கர் அவங்க பேசுகிறது வந்து இயர் ஸ்பீக்கர் வந்து கேட்கல. என்னாச்சுன்னு பார்த்தா ஃபுல்லாக அடைச்சிருக்கு. அந்த ஸ்ப்ரெட் ஆகிறதுல ஃபுல்லாக டஸ்ட்டு போட்டு ஃபுல்லாக அடைச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பின்னாடி ஃபுல்லாக கழட்டியாச்சு பேனலை. அடுத்து அந்த பிளாக் பேனலையும் ஃபுல்லாக கழட்டிட்டோம் அப்படின்னா போர்டு இருக்கும். போர்டை ஒவ்வொன்றா தனித்தனியாக பார்த்து கழட்டிட்டு அடுத்து பேட்டரி கழட்டிடணும். பேட்டரி கழட்டுறதுக்கு வந்து நார்மலாக அந்த பிளாக் ஸ்டிக் இழுத்தாவது வந்துடும். அடுத்தது ஹீட் பண்ணி தான் டிஸ்பிளே கழட்டணும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, டிஸ்பிளே கழட்டினா தான் அந்த ஃபில்டர்களை க்ளீன் பண்ண முடியும். ஒரு சின்ன வேலை. இப்போ ஹீட்டரை வந்து செப்பரேட்டர் ஹீட்டரை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வர வரைக்கும் வச்சுட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக ஹீட் ஆகிடும். அப்போ என்ன ஆகுனா, அந்த க்ளூ வந்து டிஸ்பிளே ஒட்டிக்கிற க்ளூ வந்து பிரிஞ்சிடும். இப்போ டிஸ்பிளே கழட்டியாச்சு. இப்போ அந்த ஃபில்டர் காட்டுறோம் பாருங்கள். அது பீடிங் வந்து கரெக்டாக அந்த பேனலில் உட்காந்துருக்கும். இப்போ எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. தெரியுதுங்களா, அந்த சின்ன ஹோல்ஸ் தெரியுதா? அது க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி அதில் பேக் பண்ணி ஆன் பண்ணியாச்சு ஃபோனை. ஒரு சின்ன வேலைக்கு இது எல்லா வேலையும் பண்ணால் தான் அதை இப்போ க்ளீன் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் லோக்கலில் எங்கள் டெக்னீஷியன் இருந்தாங்கன்னா கொடுத்து க்ளீன் பண்ணிக்கணும்.